ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்ண போகிறோம்னா இந்த வாட்டர் பார்த்தீங்களா, இது வந்து உள்ளே முடிச்சிட்டாங்க. இப்போ ஆல்ட்ரேஷன் பண்ண போகிறோம். பாருங்கள், கொத்தனாரண்ணா எங்கள் மேலே என்னென்னா ஜாண்டு, உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா சொல்லிவிடுண்ணா, பேசி தீர்த்துக்கலாம். இந்தமாரி பண்ணால் டபுள் வேலை ஆகுதுல்ல, உங்களுக்கு மட்டுமா நஷ்டம், எங்களுக்கு நஷ்டம். எலக்ட்ரிஷியன் பைப்பையும் அதேமாதிரி கட் பண்ணிடுறீங்க, ப்ளம்பிங் பைப்பு கட் பண்ணிடுறீங்க, எல்லாருக்கும் டபுள் வேலை ஆகுதுல்ல. இப்போ உள்ளே உடைச்சி அது எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி போகிறோம், பார்க்கலாம். இது சைட் தான் கட் பண்ணிட்டு நீங்கள் பூசிக்கிங்க. கட் பண்ணினா பரவாயில்ல, உடச்சி பூசி வைக்கிங்க. இதுமாரி பண்ணலாமா? தப்பு தானே. எல்லாருக்கும் டபுள் வேலை. இவ்வளோ பெருசாக உடஞ்சிருக்கு, உங்களுக்கும் டபுள் வேலை. நீங்கள் பூச்சி தானே வரணும். இப்போ டீ போட்டு இதை கனெக்ட் பண்ணணும். எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களா, இதுதான் அந்த லைன். இந்த வாட்டர் லைன் கனெக்ட் பண்ணணும். கொத்தனாருங்க உள்ளே வச்சு பூசிட்டானுங்க. भैया அவ்வளோதான், ஃபினிஷ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.